வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு மைதா மாவு இல்லைனா கோதுமை மாவு ரெண்டுத்தில் என்ன ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ செய்யணுமோ அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு அரிசி மாவு ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்து போட்டுப்போம். கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு சேர்த்துப்போம். அதோட கடலை மாவும் 1 கப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அதோட நம்ம சில்லி பவுடர், நம்ம காரத்துக்கு தேவையான அளவு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டு மிளகாய்த்தூள் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த கேசரி பவுடர் அது தேவையான அளவு போட்டுங்க. வேணும்னா சேர்ந்துக்கலாம். ஆரஞ்சு கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதுவே போதும். ரெட் சில்லி பவுடரே போதும். பாருங்கள், இந்த மாதிரி உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கட் பண்ணி நம்ம அப்படியே வச்சுருக்கணும். கொஞ்சம் முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வச்சுருந்தோம்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்துக்கும், காஞ்சிடும். நம்ம உடனே போட்டோம்னா அது அப்படியே தண்ணியோடு இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் மாவை நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி தேவையான அளவு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி மாவு லூஸாக இருக்கக்கூடாது. அதே போல் கெட்டமாகவும் வரக்கூடாது. ரெண்டுத்துக்கும் இதுவாப்பில் மீடியமாக இருக்கணும். திக்னஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கணுங்க. அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிப்போம். இது கூட சோடா மாவுலாம் போட தேவையில்லைங்க. சோடா மாவுலாம் சேர்க்க தேவையில்ல. அப்படியே நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்கள், பேஸ்ட் மாதிரி வந்துச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் பால்ஸ்லாம் இல்லாமல் நம்ம நைஸாக கரைச்சிப்போம், கட்டி இல்லாமல். கரைச்சிட்டு ஆயில் நம்ம ஏற்கனவே ஆயில் அடுப்பில் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஆயில் நல்லா சூடானதும் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன்றா போட்டுப்போங்க. அது எண்ணெய் நம்ம கடல் எண்ணெய் தாங்க. இது கடல் எண்ணெய் நல்லா சுத்தமான எண்ணெய். இந்த மாதிரி எண்ணெய்க்கு மேலே நுரை வரும். ஏதாவது பாம் ஆயில், குருடு ஆயில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நுரை வராது. இது சுத்தமான நாங்களே செக்கில் ஆன எண்ணெய். அது பாருங்கள், நுரை நல்லா வரும். அது அதிகமாக பொங்கி வருதுன்னா ஒரு டிப்ஸுங்க. நம்ம புளி கொஞ்சோண்டு ஒரு புளியங்கொட்டை சைஸில் ஒரு 2 புளியங்கொட்டை சைஸில் புளி அது உள்ளே போட்டுட்டோம்னா எண்ணெய் பொங்கி வராது. நம்ம என்ன பதார்த்தம்னாலும் செஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி போட்டுட்டு நல்லா கிளறி விடணுங்க. கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க வெந்துடும். கிளறி விட்டுறது எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துப்போம். மிச்சம் இருக்கிறதையும் எடுத்து போட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இது ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்டியாக இருக்கும். நல்லா முறுமுறுப்பாக கிறிஸ்பியாக இருக்குங்க. சின்ன பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதை எடுத்துக்கலாம்.
எடுத்துப்போம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடிங்க. அடுத்தது பஜ்ஜிங்க. இது பஜ்ஜி தனியாக நம்ம மாவு போட்டு கூட செய்யலாம். இது நாங்கள் மிக்ஸ் பண்ணதே மாவு மிச்சமாகிடுச்சுங்க. அந்த சரி என்ன சேர்த்துன்னு தெரியாமல் அதே பதத்துலேயே நாங்கள் பஜ்ஜி போட்டுட்டோங்க. வாழைக்காய் பஜ்ஜி போட்டுட்டோம் மாவு மீததுனால. இல்லாட்டி நம்ம அதனோட வெறும் கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அதோட சோடா மாவு, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி, இதை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக மாவு நல்லா திக்னஸாக இருக்கிற இல்லாமல், பேஸ்ட் பதத்துக்கு இல்லாமல் அதோட கொஞ்சம் லிக்விடாக இருக்குங்க, முழுகிற அளவு. அந்த மாதிரி போட்டு கூட நம்ம பஜ்ஜி செய்யலாங்க, நல்லா வரும். மாவு இருந்தது, சரி அதுவும் நம்ம பஜ்ஜியும் சேர்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வாழைக்காய் பஜ்ஜியும் எங்கள் வீட்டில் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் எடுத்து செஞ்சுட்டுக்கோங்க. பாருங்கள், அதே மாவில் போட்டோம், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சோடா மாவுலாம் எதுவுமே இல்லைங்க, என்னென்ன கலர் பவுட்ரு தாங்க கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதே கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பரான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சிங்க. இதோட ஸ்நாக் டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாங்க. பஜ்ஜிக்கு நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருங்க. பாய்.